கன்னட பவர் ஸ்டார் நடிகர் புனித் ராஜ்குமார் அவர்களோட எதிர்பாராத திடீர் மரணம் ஒட்டுமொத்த திரைத்துறையும் பெரும் அதிர்ச்சியில் அழுத்திருக்கு. புனித் ராஜ்குமார் அவர்கள் நடிகர், பாடகர், தயாரிப்பாளர், தொலைக்காட்சி பிரபலம் என பல முகங்களை கொண்டிருந்தார். பல படங்கள்ல குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான இவர் 2002ஆம் ஆண்டு வெளியான அப்பு படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமாயிருக்காரு. பிலிம்பேர் விருது, சைமா விருது, கர்நாடக மாநில அரசின் விருதுன்னு ஏராளமான விருதுகளை வாங்கியிருக்காரு. கன்னட திரையுலகின் பவர் ஸ்டாரான புனித் ராஜ்குமார் அவர்கள் நேற்று மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருக்காரு. இந்த துயர சம்பவத்துக்கு பலரும் தங்களோட இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. புனித் ராஜ்குமார் அவர்களோட உடல் பெங்களூரில் உள்ள கண்டிரவா மைதானத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் புனித் ராஜ்குமார் அவர்களுக்கு நீண்ட வரிசையில நின்று அஞ்சலி செலுத்தி வராங்க. புனித் ராஜ்குமார் அவர்கள் தன்னை சுற்றியுள்ளவங்களுக்காக எவ்வளவோ உதவிகளை செஞ்சிருக்காரு. அந்த வகையில 45 ஃப்ரீ ஸ்கூல்ஸ் கட்டியிருக்காரு. அதோட 26 ஆர்ஃபனேஜும் இவரோட தலைமையில இயங்கிட்டு இருக்கு. 16 ஓல்டேஜ் ஹோம்ஸையும் இவர் நடத்திட்டு இருக்காரு. அதோட மாடுகளுக்காக 19 மாட்டு கொட்டாயை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. 1800 மாணவர்களுக்கு இலவசமாக பள்ளி கட்டணத்தையும் செலுத்தி வராரு. மேலும் புனித் ராஜ்குமார் அவர்கள் தன்னோட 2 கண்களையும் தானம் செஞ்சிருக்காரு. புனித் ராஜ்குமார் அவர்களோட மரணம் நமக்கு பெரும் சோகத்தை கொடுத்திருக்கு. இவ்வுலகை விட்டு அவர் மறைந்தாலும் அவரோட புகழும் செயலும் என்றும் மறையாதது.